Hi friends, welcome to Food Delights Tamil. இன்னைக்கு ஹனி ஜிஞ்சர் லாலிபாப் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் சர்க்கரை, 3 டேபிள்ஸ்பூன் தேன் ஹனி, 2 டேபிள்ஸ்பூன் இஞ்சி சாறு. இஞ்சி அரைச்சி அதோட சாறு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பாருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு pan வச்சிருக்கேன். இப்போ இதில் நான் 1 கப் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரையத்துக்காக நான் 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் 2 டேபிள்ஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்துக்கிறேன். இஞ்சி சாறு கூடவே நான் 3 டேபிள்ஸ்பூன் தேன் ஹனி சேர்த்துக்கிறேன். இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சுகர் சிரப் நல்லா திக்காகி வரணும். சுகர் சிரப் நல்லா திக்காகிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஊற்றி நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போது இது கையால் எடுத்து உருட்டி பாருங்கள். எல்லாமே ஒன்று சேர்ந்து வருது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. என்கிட்ட லாலிபாப் மோல்டு இல்லை. நான் இந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நான் சுகர் சிரப் எடுத்து இதில் தான் ஊற்ற போகிறேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா பிளேட்டில் நெய் இல்லைனா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனாக எடுத்து நான் ஊற்றுறேன். உடனே இந்த ப்ராசஸை செஞ்சுடுங்க, இல்லைனா சுகர் சிரப் வந்து திக்காகிடும். ஒரு லாலிபாப்க்கும் ஒரு குச்சி டூத்பிக் வச்சிடுறேன். சுகர் சிரப்லாம் பிளேட்டில் ஊற்றிட்டு ஒரு குச்சி ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஆறின பிறகு நம்ம பிளேட்டை விட்டு எடுத்துடலாம். ஹனி ஜிஞ்சர் ஜூஸ்லாம் ஆட் பண்ணதுனால இது காஃப் ட்ராஃப் லாலிபாப். உங்கள் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது நீங்கள் இந்த லாலிபாப்பை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். தொண்டை வறட்சியாக இருக்கும் போது இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். லாலிபாப் நல்லா வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹனி ஜிஞ்சர் லாலிபாப்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும். வேறு ஒரு சமையலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.